நம்ம எப்பவுமே ரேட் வச்சு வெட்டுறது போகலாம். அது ஆல்ரெடி நாங்கள் முடிச்சிடுவோம். என்ன பொருள் என்னென்ன பண்ணணுமோ நம்ம அப்படியே பண்ணிடுவோம். உரிக்க வேணாம்னு சொன்னாங்கன்னா அப்படி அவங்க உரிக்க வேணாம்னு சொன்னாங்கன்னா அதில் இருக்கிற ஒரு முக்கியமான பொருளாக அவங்க சொல்லிட்டு திருப்பி ஊசி தான் கொடுத்துருப்போம். மொத்தம் உரிச்சு தான் கொடுக்கணும். இதெல்லாம் உரிச்சது நல்லா அப்படியே நல்லா இருக்கும். நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நீ ஊசி ஒன்று போதும் வச்சிரு. ஏன்னா மீன் அடிப்பு அந்த மீன் ஒன்று அங்கேவா போன ஞாயிற்றுக்கிழமை வந்தா வெள்ளிக்கிழமை தான் இங்கே வந்தான் சனிக்கிழமை பாத்தீங்களா செம ஃபேமஸ் கட் பண்ணணுமா அதை வர கட் பண்ணி எடிட் பண்ணுறேன். ஆமாம் நல்லா ஒரு நாள் நல்லா அழகாக போயிட்டு தோல் உரிச்சாச்சு. இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மசாலா போட்டு வரணும்னா உங்களுக்கு போட ஆரம்பிச்சிடும். இதான் தோல் பாரு. இன்வால்வ் பண்ணால் நம்ம வாங்குற ரேட்டுக்கு ஒரு 3 மீனே ஒரு 1200 தான் இருக்கும். ஒரு வாணிங்க 300 அப்புறம் எப்படி பொதுவாக வந்து நீங்கள் ஒரு 2 கிலோ பொதுவாகவே உங்களுக்கு 1000 ரூபா வந்துடும். அது மட்டும் போதும். அப்படி மீன் வந்து வேணா வாங்கிடலாம். மீன் வாங்கி வந்துடலாமா? என்ன வாங்க சின்னதாக 4 பேர் கூட என்ன வரேன் கண்டினியூ பண்ணுங்க. வஞ்சிர தலை வரா இதெல்லாம் வஞ்சிர தலை கிடையாது. வரலாம் வேற மீன் இருக்கு. ஸ்டாப் பண்ணாம எடுவா இருக்கு நம்மகிட்ட. ஸ்டாப் பண்ணாம ஏத்துறோம் அப்படியே பாரு பக்கத்துலயே